அல்லேலூயா. தேவன் தான் உனக்கு அப்பா. அப்பா மாதிரிதான் பிள்ளைன்னா நல்லா கவனிக்கணும். அதோட அர்த்தம் நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த உள்ள இருக்கிற ஜீன்ஸ், டிஎன்ஏ, மசில்ஸ், மசில் ஃபைபர்ஸ், அந்த மசில் பண்டில்ஸ், நர்வ்ஸ், நியூரான்ஸ், எவ்ரி ஃபைபர் ஆஃப் த பாடி பிலாங்ஸ் டு காட். தேவ ரகநாதன். அல்லேலூயா. இப்படி சொல்லிட்டே இருக்கும் போது திடீர்னு பார்த்தா ரொம்ப நாளா நம்ம டிசீஸே வரல, சிக்னஸ் இல்லைன்னு ஃபீல் ஆகும். திடீர்னு பார்த்தா ஐயோ ரொம்ப நாளா நம்ம கடனே வாங்கல, ரொம்ப நாளா நமக்கு பினான்சியலா நல்ல ஒரு ஃப்ளோ இருந்துட்டு தான் இருக்குல்ல, ரொம்ப நாளா இந்த உறவுகள்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குல்ல அப்படிங்கிறது வரும். எப்ப தெரியுமா வரும்? கொஞ்சம் கொஞ்சமா. நான் சொல்றது மோட்டிவேஷன் கிடையாதுங்க. ஐ எம் நாட் மோட்டிவேட்டிங் யூ. நான் ஒரு பாசிட்டிவ் ஸ்பீச் கொடுக்கறேன்னு நினைக்காதீங்க. இட் இஸ் தி ட்ரூத். இது சத்தியம். சத்தியபரனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்றாரு, நானும் நீனும் ஒண்ணுன்னு சொல்றாரு. அல்லேலூயா.